வணக்கம் நேயர்களே. 2023 சிஆர்பிஎஃப் வந்து ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் 1,29,929 வேகன்சியை ஃபில் பண்ண போகிறாங்க. வாங்க இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனோம்னா டிஎன்பிசி எக்ஸாம் எழுதணுமோ, அதே மாதிரி இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எஸ்எஸ்சி மூலியமாக தான் வேலைக்கு சேர முடியும். சிஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு வந்து கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10ஆம் வகுப்பு தாங்க. எக்ஸாம் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலையும் இருந்துச்சு. இனிமேல் தமிழில் கூட எக்ஸாம் எழுதலாம். எக்ஸாமில் என்னென்ன கேட்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜென்ரல் மேக்ஸ், ஜென்ரல் அவேர்னஸ், கரண்ட் ஜிகே, இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். 10th குவாலிஃபிகேஷன், நம்ம 10th சிலபஸை நீங்கள் நல்லா படித்தாலே எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஃபிசிக்கல் டெஸ்ட்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 கிலோமீட்டர் ரன்னிங்க 24 நிமிஷத்தில் ஓடணுங்க. அது ஈஸியாக ஓடிடலாம். அந்த ஓடும்போது ஏதாவது டவுட் எப்படி ஓடணும் என்ன நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளை பண்ணுறேன். செஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 80 சென்டிமீட்டர் இருக்கணுங்க. மூச்சு இழுத்து விடும்போது 5 சென்டிமீட்ரு நெஞ்சு விரியணுங்க. அதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரீப்ளை பண்ணுறேன். அதுபோக உயரம் 170 சென்டிமீட்டர் இருக்கணும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கடைசியாக மெடிக்கல் டெஸ்ட் இருக்குங்க. மெடிக்கல் டெஸ்ட் பெரும்பாலும் கஷ்டமாக தான் இருக்கும், எல்லாமே ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 10 வருஷமாக சிஆர்பிஎஃப்பில் வேலை பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுறேன். தேங்க்யூ.